ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இன்ஜின் ஆயில் தான். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது ஓன் யூஸ்க்காக வாங்கி உங்களுக்காக நான் ரிவ்யூ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஜின் ஆயில் ஏன் வாங்கினேன்னா, என் பைக்கில் ஆயில் கன்சப்ஷன் ரொம்ப அதிகமாகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நியர்பை ஒர்க் ஷாப்புக்கு நான் போய் கேட்கும்போது மெக்கானிக் என்ன சொன்னாங்கன்னா, ஹை விஸ்காசிட்டி இன்ஜின் ஆயில் நம்ம யூஸ் பண்ணனா ஆயில் கன்சப்ஷன் கொஞ்சம் கம்மியாகும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் மோட்டோ 20W50 இன்ஜின் ஆயில் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஜின் ஆயில் ஃபுல்லி சிந்தட்டிக் ஃப்ரெண்ட்ஸ். பல இன்ஜின் ஆயில் ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிவிட்டு இந்த இன்ஜின் ஆயில் ஃபுல்லாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஆயில் கன்சப்ஷன் சுத்தமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஹை விஸ்காசிட்டி இன்ஜின் ஆயில்னால பிஸ்டன் ரிங் எல்லாமே நல்லா சீல் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன்ஜின் பட்டர் ஸ்மூத்தாகவும் இருக்குது, பிக்கப்பும் சூப்பராகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஜின் ஆயில் டிஸ்அட்வான்டேஜ்னா மைலேஜ் ட்ராப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிட்டியில் ஒரு 10%, ஹைவேயில் ஒரு 5% இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஹை விஸ்காசிட்டி ஆயில்னால கொஞ்சம் மைலேஜ் ட்ராப் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி இன்ஜின் ஸ்மூத்னஸோ பிக்கப்போ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோடு சேர்த்து ஏர் ஃபில்ட்ரையும் ஸ்பார்க் ப்ளக்கையும் சேஞ்ச் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இன்ஜினில் ஸ்மோக் பொல்யூஷனோ ஆயில் கன்சப்ஷனோ சுத்தமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆயில் ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்பவுமே உங்கள் இன்ஜினை வெல் கண்டிஷனில் வச்சுக்கணும்னா எப்பவுமே ஆயிலை மேனுஃபேக்சர் ரெக்கமெண்ட் விஸ்காசிட்டியில் ரெகுலர் பீரியட் டைமில் மாற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஸ்பார்க் ப்ளக்கையும் ஏர் ஃபில்டரையும் சேஞ்ச் பண்ணுறது பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது பண்ணால் இன்ஜின் நல்லாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மைலேஜ் சூப்பராக தரும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ வாட்சிங்.